வாழ்க்கையில தோல்வியை எப்ப நாம ஒத்துக்கிறோமோ அதுவே மரணத்துக்கு சமம் தான். என்ன பார்த்தா தோல்வியை ஒத்துக்கிறவ மாதிரி உன் கண்ணுக்கு தெரியுதா? ஆமா, சாவ பத்தி இவ்வளவு பேசுறிய, ஒன்னு கேக்குற, உண்மையிலேயே சாவுனா என்ன? சாகாம அது எப்படி இருக்குன்னு உனக்கு எப்படி தெரியும்? ஆனா சீக்கிரமே நீ அதை தெரிஞ்சுப்ப. பிராமிஸ். பாஸ்ங்கிறாரு, ஆனா அவருக்கே தண்டனை கொடுக்கறாரு. ஏன் தெரியுமா? சில விஷயங்கள் மனித நியதிக்கு அப்பாற்பட்டது. அதெல்லாம் இருக்கட்டும், யாருன்னு அவரு? ஒரு மிருகத்தோட பலம் எதையாவது கடிக்கும் போது அதோட சக்தியை வச்சு தீர்மானிக்கப்படுது. ஒரு சாதாரண மனுஷன் கடிச்சா தோல்ல ஒரு சதுர அங்குலத்துல 150 பவுண்ட் ஃபோர்ஸ் இருக்கும். அதுவே ஒரு பெரிய சிங்கம் கடிச்சதுன்னா சுமார் 650 பவுண்ட் ஃபோர்ஸ் இருக்கும். யாருக்கும் முழுசா தெரியாத மிருக உலகத்துல பல சக்தி வாய்ந்த மிருகங்கள் இருக்கு. ஆனா ஒண்ணு மட்டும்தான் இது எல்லாத்தையும் விட உலகத்திலேயே ரொம்ப சக்தி வாய்ந்த மிருகமா எல்லாரும் நினைக்கிறாங்க. அது கடிச்சதுன்னா கிட்டத்தட்ட 40,000 பவுண்ட் ஃபோர்ஸ் இருக்கும். 40,000 பவுண்டா? அப்படின்னா 100 சிங்கம் கடிச்சா மாதிரியா? என்னன்னா அது? அதோட பேரு மெகாலோடான். மெகாலோடான்னா அப்போ டானுக்கெல்லாம் டானானா? அப்படியும் சொல்லலாம். இந்த கதை அசுர